Hi guys, welcome back to my YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா only eating Korean food for the whole day. Yeah. So I hope உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ லஞ்சுக்கு நானே அக்கா சாப்பிட வந்த இடம் மிஸ்டர் டாகால்பி. நான் இதுக்கு முன்னுக்கு இந்த இடத்துல வந்து சாப்பிட்டதில்லை, என் அக்கா தான் சாப்பிட்ருக்காக்க. அதனால என் அக்காவே சாப்பாடு ஆர்டர் பண்ண சொல்லிட்டேன். சரி அப்படின்னா சாப்பாடு நல்லா இல்லைன்னா அவ்வளோதான் சொல்லுவேன். சாப்பாடுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது தான் யார் எந்த சாப்பாடு கொண்டு வந்தாலும் நம்ம டேபிளுக்கு கொண்டு வர்ற மாதிரியே இருக்கா, இல்லை கொண்டு வர்ற சாப்பாடு எல்லாம் நம்ம டேபிளுக்கு கொடுக்குற மாதிரியே நைஸாக பக்கத்து டேபிளில் கொடுத்துட்றாங்களான்னு புரியல. ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ இதுக்கு பேர் என்ன? கொரியன் சிக்கன். இல்லை நான் தான் இதை பார்த்துட்டு வேணும்னா இப்போ பேர் என்னன்னு தெரியல. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, ஃபைனலி ஃபுட் எல்லாம் வந்துருச்சு. பார்க்க செம்மையாக இருக்கு. ஆனால் நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் கொரியன் ஃபுட் சாப்பிட்டதே இல்லை. ஸோ கொஞ்சம் நர்வஸாக இருக்கு. ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப நேரமாக அந்த கோழியை நான் பிக்க முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். பட் கடைசியில் எப்படியோ பிச்சிட்டேன். ஓகே, தப்பியோக்கி, சிக்கன், ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இப்போ நான் சாப்பிட போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து தப்பியோக்கி கூட வந்து நல்லா சீஸ் ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா சீஸ்னால் அந்த டேஸ்ட்டை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுது. உண்மையிலே சொன்னோன்னா டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. இப்போ தான் தெரியுது ஏன் எல்லோரும் வந்து கொரியாவுக்கு போய் கொரியா சாப்பாடு சாப்பிட்ணுன்னு அவ்வளோ ஆசைப்படுறாங்கன்னு. அதுக்கப்புறம் அப்படியே சைட்டில் இருக்கிற சிக்கனையும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். சிக்கன் வந்து சூப்பராக இருந்துச்சு, பட் வித் சீஸ் இன்னும் பெட்டர். அப்படியே நாங்கள் 2 பேரும் வந்து டிசர்ட் சாப்பிட்றதுக்காக பர்ஃபெக்ட் ஐஸ் அந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய கொரியன் டிசர்ட்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது. இங்கே வந்து பிங்ஸு அந்த ஒரு கொரியன் டிசர்ட்டை நாங்கள் ட்ரை பண்ணலாம் தான் நினச்சோம். பட் அது அன்அவைலபிளில் இருக்கிறதுனால நாங்கள் வெனிலா ஐஸ்கிரீம் வித் பிஸ்டாஷியோ சாஸ் அதை ட்ரை பண்ணலான் இருக்கோம். இதுவும் கொரியன் ஐஸ்கிரீம் தான் சொல்கிறாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ ஆக்சுவலி இங்கே ஸ்பூன் வந்து முடிஞ்சிருச்சான். ஸோ அதனால் எங்கள் அக்கா என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு வந்து ஃபாக்கில் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ நான் ஃபாக்கில் தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல, ஃபாக்காக இருந்தானே ஸ்பூனாக இருந்தானே ஐஸ்கிரீம் எல்லாமே ஒரே டேஸ்ட்டு தானே. ஸோ ஃபார் டின்னர் நான் வந்து சாதாரணமாக ராமன் மட்டும் சாப்பிட்லான் இருக்கேன். திஸ் இஸ் சம்யாங் ஹாட் சிக்கன் ஃப்ளேவர் ராமன். ஸோ ஐ ஹர்ட் இது ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும்னு. எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல. பட் நம்ம யார் இந்த இந்தியன் பரம்பரையாச்சு, ஸ்பைசிலாம் நம்ம ரத்தத்திலே ஊறுது. ஸோ என்னென்ன சொல்கிறோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. இது என்ன சாஸுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஸோ பரவாயில்ல, என்ன இருந்தாலும் போடுவோம். கடைசியில் நான் தானே சாப்பிட போகிறேன். ஸோ இதுலேயே தெரியுது எவ்வளோ ஸ்பைஸியாக இருக்குன்னு. லைக் நான் நிறைய ஃப்ளேவர் ஆஃப் ராமன்ஸ் ட்ரை பண்ணியிருக்கேன். லைக் சீஸ் ஒன், த இது பேர் தெரில. பட் ஒன்று பிங்க் கலர் டப்பாவில் இருக்கும், ஒன்று எல்லோ கலர் டப்பாவில் இருக்கும், இன்னொன்று வந்து இதே மாதிரி ஒரு டப்பா. பட் கொஞ்சம் அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. ஸோ நார்மலி எனக்கு வந்து என்னோடய ராமனோட வந்து நார்மலாக நான் நாகட்டில் பாப்கார்ன் வச்சு சாப்பிட்றதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறைய இன்னும் அது டேஸ்ட் கொடுக்கும். ஓகே, கண்ணெல்லாம் லைட்டாக கலங்குற மாதிரி இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசுனேன். மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, நீ இப்ப மாவு கிட்ட பரம்பரை ஆகிட்டாங்க. Hi guys, so I hope
யூ கைஸ் லைக் திஸ் வீடியோ. இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்காக ஹரினிஸ் லைஃப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி காமெண்ட் பண்ணிடுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்காக stay tuned and I hope you guys have a good day. Bye.